இன்னொரு பாடலை சேர்ந்து பாட போகிறோம். ரொம்ப நல்ல பாடல், தெரிந்த பாடல். வெற்றி சிறந்தாரே இயேசு, வெற்றி சிறந்தாரே, மரணத்தை வென்றாரே, பாதாளத்தை வென்றாரே, ராஜாதி ராஜாவாய் என்றென்றும் அவர் ஆளுகை செய்வார். ரொம்ப அழகான பாடல். நீதிமான்களின் கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம், கர்த்தரின் வலதுகரம் அது பராக்கிரமம் செய்யும், மிகவும் உயர்ந்தது பராக்கிரமம் செய்கிறது. எல்லாருடைய கரங்களையும் தட்டி பாடுவோம். வெற்றி சிறந்தாரே இயேசு, வெற்றி சிறந்தாரே, வெற்றி சிறந்தாரே இயேசு, வெற்றி சிறந்தாரே, மரணத்தை வென்றாரே, பாதாளத்தை வென்றாரே, மரணத்தை வென்றாரே, பாதாளத்தை வென்றாரே, ராஜாவாய் என்றென்றும் ஆளுகை செய்கின்றார், ராஜாதி ராஜாவாய் என்றென்றும் ஆளுகை செய்திடுவார். வெற்றி சிறந்தாரே இயேசு, வெற்றி சிறந்தாரே, வெற்றி சிறந்தாரே இயேசு, வெற்றி சிறந்தாரே. நீதிமான்களின் கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் கேட்கும். ஹalleluya, ஓ ஜீசஸ். நீதிமான்களின் கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம், கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமங்கள் செய்யும். சொல்லுவோம், நீதிமான்கள் கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம், கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமங்கள் செய்யும். உயர்ந்த பராக்கிரமம் செய்யும். சொல்லுவோம், பராக்கிரமம் செய்யும். கரங்களை மேல கட்டி வெற்றி சிறந்தாரே இயேசு, வெற்றி சிறந்தாரே. பாடுவோம், அவரின் வாழ்க்கையில் மரணத்தை வென்றாரே, பாதாளத்தை வென்றாரே, மரணத்தை மரணத்தை வென்றாரே, பாதாளத்தை வென்றார், ராஜாதி ராஜாவாய் என்றென்றும் ஆளுகை செய்கின்றார், ராஜாதி ராஜாவாய் என்றென்றும் ஆளுகை செய்கின்றார். வெற்றி சிறந்தாரே இயேசு, வெற்றி சிறந்தாரே, வெற்றி சிறந்தாரே இயேசு, வெற்றி சிறந்தாரே. ஆகாதென்று தள்ளினார்கள் என்னை, ஆக்கினீர் மூலை கல்லாக, கர்த்தரின் செயலிதுவே கண்களுக்கு ஆச்சரியம். சொல்லுவோம், ஆகாதென்று தள்ளினார்கள் என்னை, ஆக்கினீர் மூலை கல்லாக, கர்த்தரின் செயல் இதுவே. நம்பிக்கையோடு மகிழ்ந்திடுவோம், காரியத்தை வாய்க்க கலிகூர்ந்து மகிழ்ந்திடுவோம், காரியத்தை வாய்க்க
கர்த்தர் தோற்று போனவர் அல்ல. நாம் ஆராதிக்கிற கர்த்தர் வெற்றி சிறந்தவர்.